அருண், என்னப்பா? சாயந்தரம் வரும்போது சீத்தாப்பழம் கிடைச்சா வாங்கிட்டு வரையாடா? சரிப்பா. டெய்லியும் கேக்குறாரு, வாங்கிட்டு தான் வாயேன்பா. டெய்லி இட்லி தானா? இடியாப்பம் பணியாரன்னு வேற ஏதாவது செய்யக்கூடாதா? அதெல்லாம் செய்ய எங்க நேரம் இருக்கு? என்னங்க, உங்க அப்பா இன்னைக்கு சாப்பாடு வேணான்ட்டாரு. கோவமா இருக்காரா? ரொம்ப. விடு, நாளை கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். சொல்லுங்க உங்க அப்பாக்கு என்னென்ன பிடிக்கும்னு. லஞ்ச்னா பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. மீன் குழம்பு நல்லா காரமா வச்சு கொடுத்தா வெளுத்து கட்டுவாரு. அப்புறம் தயிர் சாதம், மோர் மிளகா. ஸ்வீட்னா ஜாங்கிரி, சக்கரை பொங்கல். காரம்னா நேந்திரம் சிப்ஸ். பழம்னா சீத்தாப்பழம். சாப்பாடு திருப்தியா இருந்தா ஒரு பீடா சாப்பிடுவாரு. இந்தாம்மா, எல்லாம் வாங்கியாச்சு. சீத்தாப்பழம் வாங்கினியாடா? சாரிப்பா, மறந்துட்டேன்.